ஓம் நம சிவாய. இது ஆதிரன் வழங்கும் சுபதினம். இன்றைய சிந்தனை செல்வம். கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஓர் துன்பமில்லாத வாழ்வும். இப்படியாக 16 வகையான செல்வம் என்பது நமக்கு முக்கியம். வெறுமனே செல்வம் என்பது நிதி என்பது மாத்திரம் அல்லாமல், செல்வம் என்பது பொருளாதார ரீதியாக மாத்திரம் அல்லாமல், நல்ல கல்வி, நல்ல வயது, நல்ல இளமை, நல்ல வளமை, நல்ல திடமான மனம், நல்ல மனைவி, நல்ல குழந்தை செல்வம், புகழ், நல்ல நிதி, நல்ல நீதி, துன்பமில்லாத வாழ்வு என்ற 16 வகையான செல்வங்கள் நமக்கு இருக்க வேண்டும். அப்படி இந்த செல்வ செழிப்போடு இருப்பவர்களே உண்மையான செல்வ செழிப்போடு வாழ்பவர்கள். வேல்